வந்து இந்த ஆலியா டேம் மேலே ஏற போகிறோம். அதுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸ்ரீஃபி எடிட் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்க, நீங்களே கொஞ்சம் மேலே காட்டு. இவ்வளோ ஸ்டெப்ஸ் ஏற வேண்டியது இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கணும். ரொம்ப டைம் ஆகும்டி. அப்பா எங்கடி மை ஃப்ரெண்ட்ஸ்? நீ எவ்வளோ ஸ்டெப் இருக்கு நீங்களே பாருங்க. ஓகேவா, நாங்கள் போய் ஏறிக்கிறேன். இது வரைக்கும் கட் பண்ணிக்கிறேன். என்ன எடுத்துறாத. நாங்கள் ஏறிட்டு இருக்கோம். போகிறோம். சரியா, வேணா அவங்க வாங்கிட்டு போட்டோம். அவன் வேலை விட்டு போவானல்ல. பக்கத்தில் வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, தெரியல சார். மேலே வந்துட்டோம். நம்ம அப்புறம் அன்சைட் போய் வீடியோ எடுக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். பை பாய்.